அப்புறம் இருக்கு என்னோட தயிர் சாதம். இல்ல நல்லாதான் இருக்கு பாக்க. ஆனா இவ்ளோ டெக்கரேட் பண்றீங்களே, வாட் இஸ் த யூஸ்? தாளிச்ச தயிர் சாதம் நல்லா இருக்கும் சாப்பிடுறதுக்கு. எப்படி கலர்ஃபுல்லா இருக்கா? சரி இந்த பருப்பு இது ஓகே. இது இவ்ளோ பெருசா டெக்கரேஷன் பாஸ். சாப்பிடும்போது எடுப்போமா? அது என்ன படாது? ஐயோ ஏவான் படத்துல என்னடா இது நீலத்துல புதினா போல கொத்தமல்லி இருக்குது அந்த மாதிரி காதல் மதிப்போமா? ஓ நீ அதை நினைச்சியா? நான் என்ன நினைச்சேன் தெரியுமா? முதல் மரியாதை படத்துல சிவாஜி மீன் எடுப்பாரு, நான் அதை நினைச்சிட்டு அடிச்சு குட்டி. ஓகே ஓகே, நோ டென்ஷன், லெஸ் டென்ஷன், மோர் ஒர்க். நல்லா இருக்குல்ல தயிர் சாதம்? இருக்குது. டேஸ்ட் ஹவ் இஸ் மை தயிர் சாதம்? கொல்லி வைக்கணுமா கேக்குற பாருங்க. எப்படி இருக்கு? எப்படி இருக்கு சொல்லுடா. இவ்வளவு வேலை பண்ணிய உப்பு போட்டீங்களா? உப்பு போடலையா? சுத்தமா இல்ல. சாரி. உப்புமா உப்புமான உப்பு போடாம அது உப்புமா இல்ல தயிர் சாதம். பாக்கறதுக்கு உப்புமா மாதிரி தான் இருக்குது. அச்சோ, I didn't expect this from you. சாரியா.